வணக்கம், வெல்கம் டு வேலுவேல்ஸ் கிச்சன். இன்றைக்கி ஒரு சூப்பரான பூண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு பேனில் தனியா 2 டீஸ்பூன், சீரகம் 1/2 டீஸ்பூன், மிளகு 2 டீஸ்பூன். இந்த ஸ்பூன் ரொம்ப சின்னதாக இருக்குதுங்க. நீங்கள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, பெரிய டீஸ்பூனாக இருந்தால். கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வெறும் வானலியில் வறுக்கணும். பட்டை ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுக்கணும். மிளகு வெடிக்க ஆரம்பிக்கும் பாருங்கள், அது வரைக்கும் வருங்க. கடலைப்பருப்பும் நல்லா வறுந்து வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுக்கணும். வறுந்துடுச்சா பார்க்கலாங்க. பெருங்காயம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சேருங்க. எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ மிக்ஸி ஜாரில் இதை மாற்றிக்கலாம். ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் கடுகு, ஸ்பூன் வெந்தயம். இது நல்லா பொரிஞ்ச உடனே பூண்டு ஒரு 10 பல் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை நல்லா இடித்து வச்சுருக்கேன். இடித்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுக்கணுங்க. செவக்க வறுக்கணும் பூண்டை. மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க, இல்லை பூண்டு தீஞ்சிடும். இது கூட 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க பொடியாக. அதை சேர்க்க போகிறோம். இது கூட பூண்டு நல்லா செவந்து வந்ததும் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் எப்படி பூண்டு குழம்பு வைப்பீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு விதமான ஒரு பூண்டு குழம்பு நான் வைப்பேன். அதை இன்னொரு தடவை வீடியோவில் உங்களுக்கு போடணுங்க. பூண்டு நல்லா வதங்கி வந்துடுச்சு. வெங்காயத்தை சேர்க்கலாம். இதில் தக்காளி, மிளகாய்த்தூள் நம்ம எதுவும் சேர்க்கல, அதனால் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேங்க. சின்ன வெங்காயம் தான் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதாவது பெரிய வெங்காயம் சின்னது 4 எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. வெங்காயமாக நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து வதக்கினீங்கன்னா சீக்கிரம் வதங்கி வந்துடும். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா செவந்து வந்துடுச்சுங்க. இப்போ அரைச்சோம் இல்லையா, மிளகு ஜீரகம் எல்லாம், அதை சேர்த்துக்கலாம். இதில் நல்லா மைய அரைச்சிக்கோங்க. அதை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக அந்தளவுக்கு தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி கலந்து சேர்த்துக்க போகிறேன். ரொம்ப திக்காக இருக்குது பார்த்திங்களா. கடலைப்பருப்பு நம்ம சேர்த்துருக்கிறதுனால குழம்பு கொதிக்க கொதிக்க திக்காகும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. புளித்தண்ணி ஒரு அரை எலுமிச்சை அளவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். உப்பு இருக்கா பார்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு கடைசியாக ஒரு 1/2 டீஸ்பூன் வெல்லம் சேர்த்து இறக்கிட வேண்டியது தான். குழம்பு கொதிக்க வைக்க விடலாம். பச்சை கலராக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, கருவேப்பிலை நம்ம நிறைய சேர்த்ததுனால இந்த கலரில் இருக்குது.
உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான குழம்புங்க இது. பூண்டும் அதிகமாக சேர்த்துருக்கோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இதை 2 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். நல்லெண்ணெய் தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. வெல்லம் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா மிதந்து வருது பாருங்கள். இந்த அளவுக்கு குழம்பு கொதிக்கணும். வெல்லம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. சூப்பராக இருந்ததுங்க இந்த குழம்பு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். தேங்க்யூ.